ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டு கேமிங் லெஜெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா லக்கி லாயரில் இருந்த ஒரு ட்ரெஸ்ஸு முடிய போகுது. அதனால் 40% ஆஃபருக்கு விட்டுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அதே தான் கலர் ப்ளூ கலர். இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது. அப்புறம் பியா ஆப்புங்க கைஸ். பியா ஆப்பில் 30 நிமிஷம் பார்த்தா இதெல்லாம் தராங்க. அப்புறம் அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோவில் உங்களுக்கு உடனே வந்து சேரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.